வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நான் சினகரோ மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். சினகரோ மொழியில் டெண்டர் கோகோனட் அல்லது கிரீன் கோகோனட் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு சொல் எனவெனில் லோ என்பதாகும். எல்ஏஓ லோ எனப்படும் சினகரோ சொல்லில் லா எனப்படும் ஒரு கன்சனன்ட் உயிர்மேலத்து காணப்படுகிறது. அதை நாம் இளனி என்றே படிக்க வேண்டும். நண்பர்களே, லோ எனப்படும் சினகரோ சொல்லை நான் இளனி என்று படிக்கும் பொழுது இன் என்ற விகுதி சேர்த்து படிக்கிறேன். நண்பர்களே, ஈ எனப்படும் உயிரிழத்தை முன்னிட்டு ஆக இளனி எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல்லானது இன் என்ற கடையெழுத்து விகுதி விடுபட்டு அங்கே சினகரோ மொழியில் லோ எனப்படும் மாறுபட்ட சொல்லாக வடிவம் பெறுகிறது. நண்பர்களே, சினகரோ மொழியில் தமிழ் சொற்களில் இன் அல்லது இம் என்ற எழுத்துக்கள் காணப்பட்டால் அவை மிகவாறும் அயல் மொழிகளில் விடுபட்டு போக வாய்ப்புள்ளது. நண்பர்களே, மேலும் சினகரோ மொழியில் லீஃப் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு சொல் எனவெனில் லவ் என்பதாகும். எல்ஏயூ லவ் எனப்படும் சினகரோ சொல்லில் லா எனப்படும் ஒரு கன்சனன்ட் உயிர்மை எழுத்து காணப்படுகிறது. அதை நாம் இலை என்றே படிக்க வேண்டும். நண்பர்களே, இலை என்று படிக்கும் பொழுது ஈ எனப்படும் உயிரெழுத்தை நான் கூட்டி படிக்கிறேன். ஆக இலை எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல்லானது அங்கே ஈ எனப்படும் உயிரெழுத்து விடுபட்டு லோ எனப்படும் மாறுபட்ட சொல்லாக சினகரோ மொழியில் காணப்படுகிறது. நண்பர்களே, லீஃப் எனப்படும் ஆங்கில சொல்லை ஒரு தூய தமிழ் சொல் நண்பர்களே அல்லது சூத்திர சொல் நண்பர்களே, லீஃப் எனப்படும் ஆங்கில சொல்லில் லா பா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. பா என்ற எழுத்திற்கு மதிப்பு இல்லை என்பர்களே. எஞ்சியுள்ள லா என்ற எழுத்தை நாம் இலை என்றே படிக்க வேண்டும். த தமிழ் ஃபோர்ட் ஃபார் லீஃப் இஸ் இலை. இட் இஸ் தேர் இன் சினகரோ லாங்குவேஜஸ் லோ. தமிழ் வேர்ட் ஃபார் கிரீன் கோகோனட் இஸ் இளனி. இட் இஸ் தேர் இன் சினகரோ லாங்குவேஜஸ் லோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நண்பர்களே, நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.